ஆமா. ம். ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹெல்த் இப்போ பரவால்ல. ஹரி போல். தேங்க் யூ ஜெய மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண லதா மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஆம். கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மறுபடியும் உங்க எல்லாரையும் பக்தி சதாச்சார் கிளாஸ்ல பார்க்கறதுல ரொம்பவே சந்தோஷம். மகாநாடு அனுகிரகம். நம்ம வந்து இப்போ வந்து வைஷ்ணவ எட்டிகேட் பார்த்துட்டு இருக்கோம் கண்டினியூஸா. சரிங்களா? அதுதான் நம்ம இப்பயும் கன்டின்யூ பண்ண போறோம். ஆ ஸோ நல்லபடியா மகாநாடு அனுகிரகத்துல பண்ணலாம். நான் ஒரு நிமிஷம் பிபிடி மட்டும் ஷேர் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓகே. நம்ம வந்து பக்தி சதாச்சார் கிளாஸ்ல இருக்கோம். ஆக்சுவலா நம்ம எல்லாருமே ரொம்ப பிளெஸ்டு. அதுதான் ஃபர்ஸ்ட் எப்பயுமே நான் வந்து சொல்றது. ஏன்னா பானஃபைட் பரம்பரால கனெக்ட் ஆகியிருக்கோம். நம்மளோட கிரந்தங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். சேஜஸ்க்கு மட்டுமே கிடைக்கிற ஒரு விஷயம். பிராமணர்களுக்கு மட்டுமே கிடைக்கிற ஒரு விஷயம். பகவத்கீதை, பாகவதம், ஹரிநாமம், குரு இவங்கலாம். கலியுகத்துல நம்ம எல்லாருமே ஃபாலன் சோல்ஸு. ம். அதனால நம்பளுக்கு இந்த மாதிரி அனுகிரகம் கிடைச்சதுன்றதே ரொம்ப பெரிய விஷயம். அதாவது நம்ம அவ்ளோ தூரம் நம்ம வந்து அத வந்து வேல்யூ பண்ணணும். ஆம். இன்னும் சொல்லப்போனா ஈடு இணை இல்லாத ஒரு விஷயம். சரிங்களா? என்ன வார்த்தை வேணாலும் போட்டுக்கலாம். இருக்கலே ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம் அப்படின்றது. ஸோ அந்த வகையில நம்ம வந்துட்டு கிருஷ்ண பக்தி அப்படின்றதுல நம்ம வரோம். ஆ நம்மளோட கிரந்தம் வேதம், பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் வந்து நம்மளோட அடையாளம், நம்மளோட ஆத்தாரம் இதெல்லாம். ஆனா இத தெரிஞ்சுக்காமலே என்ன பண்றோம் அப்படின்னா, ஹியூமன் லைஃப்ப நம்ப வாழ்ந்துட்டுருக்கோம். இல்லைங்களா? அதனால அவசியம் நம்ம வந்து ஒரு ஹியூமன் லைஃப்ல ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய இந்த ஹியூமன் லைஃப்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லபடியா நம்ப இந்த கிரந்தங்கள்லாம் நம்ப வாசிக்கணும் அப்படின்றது தான். வாசிக்கிறது மட்டும் இல்ல, அத நம்ம நல்லபடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் நம்ம வாழ்க்கையில. அப்பதான் அது முழுமை அடையும். சும்மா தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகே அப்படின்றது இல்லாம, நம்ம ஒரு ஒரு இடத்துலயும் இத நம்ம நல்லபடியா கடைப்பிடிக்கணும். எப்பயுமே செயல்ல இறங்கணும் இல்லையா? ஒரு விஷயத்த நம்ம அடையணும் அப்படின்னா, நம்ப அத கையில எடுத்து செய்யணும். அதனால நம்ம நல்லபடியா இந்த சத்சங்ல இணைஞ்சிருந்து, நல்லபடியா கிருஷ்ண பக்தியில ஈடுபடலாம். அதுக்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்பவே அவசியம். பக்தி சதாச்சார்ன்றது. இதுல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வைஷ்ணவ எட்டிகேட் பத்தி பார்க்குறோம். வைஷ்ணவர்களோட கலாச்சாரம் அது. ஆ இப்போ ஒரு குரூப் ஆஃப் பீப்பிள் இருக்காங்க அப்படின்னா, ஒரு சில அடையாளங்கள்ன்றது இருக்கும். இல்லைங்களா? அது மாரி கிருஷ்ண பக்தி அதுல இருக்கிறவங்க எப்படிலாம் இருக்கணும்? அப்படின்றத நம்ம அவசியம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பகவான் ரொம்ப உயர்ந்தவங்க. அவங்களுக்கு பக்தி பண்றதுன்றது ரொம்ப உயர்ந்த விஷயம். அந்த ஒரு உயர்ந்த விஷயத்துல நம்ம இருக்கும்போது, அதுக்கான அந்த நேச்சர்ல நம்ம இருக்கணும். குணத்திலேருந்து ஆரம்பிக்கிறது தான் கிருஷ்ண பக்தி அப்படின்றது. சரிங்களா? ரிச்சுவல்ஸ் கிடையாது. பார்ட் டைம் ஜாப் கிடையாது. நான் வந்துட்டு ஏதோ விளக்கேத்துனேன், சாமி கும்பிட்டேன், கோயிலுக்கு வாரத்துக்கு ஒரு தடவ போனேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கைய பார்த்தேன். அப்படி இல்ல. குணத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. சாத்வீக குணத்திலேருந்து நம்ம வந்து கிருஷ்ண பக்திய நம்ம கொண்டு வரணும் அப்படின்றது தான். அப்பதான் அந்த பக்தி நல்லா தழைச்சு வரும். ஏன்னா எந்த ஒரு டீமனும் பகவானை வேண்டி அவங்க பகவானை அடைய முடியாது. அ அதாவது என்ன அப்படின்னா, பிரகலாதன் மகாராஜர் இவங்க விபீஷணர் எல்லாமே அசுரர்கள் தான். பட் ஆனா கிரேட் டிவோட்டீஸ் அவங்கலாம். நான் என்ன அர்த்தத்தில இப்ப சொல்றேன் அப்படின்னா, ஒரு டிமானிக் நேச்சர்ல உள்ளவங்க. அ தாமச குணம், ராஜச குணத்துல உள்ளவங்க. எல்லாரையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு அகங்காரத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு அடுத்தவங்களுக்கு சிரமங்கள் குடுக்குறவங்க, பாபங்கள் நெறைய செய்றவங்க, அந்த மாரி உள்ளவங்கலாம் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல பார்த்தோம்னா, பகவானை தவம் பண்ணி வரம் வாங்கினதா சரித்திரம் இருக்காது. அப்ப அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், கிருஷ்ண பக்தி பண்ணணும்னாலே அந்த குவாலிட்டி ரொம்ப முக்கியம். அது ஒண்ணு. அதே மாரி அந்த அம்சங்களும் ரொம்ப முக்கியம். நம்மள பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரியணும்.
திலக் வச்சுட்டு வைஷ்ணவ அட்டையரில், சரிங்களா? கழுத்தில் கண்டி மாலை போட்டுட்டு அப்படிலாம் இருக்கும்போது இதெல்லாம் வெறும் அடையாளம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஆர்னமெண்ட்ஸ், ஜுவல்ஸ். எல்லாருக்கும் ஜுவல்ஸ் போட்டுக்கணும்னு பிடிக்கும்ல. இதெல்லாம் தான் ஜுவல்ஸ் ஆக்சுவலாக. குணங்கள், அப்புறம் இந்த திலக் வச்சுக்கிறது, இந்த கண்டி மாலை போட்டுக்கிறது, துளசி மாலை கழுத்தில் போட்டுக்கிறது, வைஷ்ணவ அட்டையரில் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் தான் வந்து நம்மளோட ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? வைஷ்ணவ எட்டிகேட்டு நம்மளோட ஆர்னமெண்ட்ஸ் தான். ஸோ இந்த நிலையில சரி, வெளிப்புறத்துலயும் இருக்கட்டும், உள்புறத்துலயும் இருக்கட்டும், நம்ம வந்து கிருஷ்ண பக்தர்கள் அப்படின்றத நம்ம நல்லபடியா ரெப்ரசன்ட் பண்ணணும். அது அப்படின்னா அப்ப நம்ம என்னென்னலாம் நம்ம லேர்ன் பண்ணணும்? எப்படிலாம் கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்க இருக்கணும்? அத பத்தி தான் நம்ம இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்குறோம். சரிங்களா? வைஷ்ணவ கலாச்சாரத்த பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். மகாநட நிகிரகத்துல இது 4வது வாரம். பிரபுபாதா குடுத்துருக்காங்க. சரிங்களா? இதான் பார்த்துட்ருக்கோம். இதில மொத்தம் 6 பாடங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம வரிசையா பார்த்துட்டு வரோம். இப்ப நம்ப இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ப நல்லபடியா மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஏன்னா ஆச்சாரியர்கள், குரு அவங்கலாம் தன்னோட வாழ்க்கைய நமக்காக டெடிகேட் பண்ணியிருக்காங்க. இல்லைங்களா? பானஃபைட் பரம்பரா. அவங்களாம் நான் கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு நான் என் வாழ்க்கைய பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அவங்களாம் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்துக்கு சொல்றேன். ஏன்னா அவங்கள மஞ்சரீஸ். அவங்களாம் வந்து சக்தி ஆவேஷ அவதாரம் மாதிரி. பகவான் வந்து அவங்களாம் இங்க எதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா, மஞ்சரீஸ் அவங்கள ஆக்சுவலா ஆச்சாரியர்கள்லாம் எதுக்காக அனுப்பிச்சிருக்காங்கன்னா, நம்மள ஒரு ஃபாலோவர்ஸ்லாம் கொண்டு வரதுக்காக. பட் ஸ்டில் இப்ப ஆச்சாரியர்கள்லாம் எதுவும் இல்லாம நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, யார் நம்மள கைட் பண்ணுவா? பகவான் யாரு? பகவான் எப்படி அடையணும்? எதுவுமே தெரியாது இல்லையா? பகவத்கீதை இல்லன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலே தான் இருக்கணும். கண்ணாமூச்சி விளையாண்டு விளையாண்டுட்டு மேலுலகம் கீழுலகம்ன்ட்டு. ஸோ அதனால அவங்களோட லைஃப்பையே நமக்கு டெடிகேட் பண்ணியிருக்காங்க. அவங்கள ஆக்சுவலி நித்திய சூரிகள்னு சொல்லுவாங்க. பகவானோட லோகத்துல எப்பயுமே கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிறவங்க. பகவானோட அந்த கிரியேஷன்ல அவங்களோட பங்கு. நம்மள மாரி ஃபாலன் சோல்ஸ்லாம் திருப்பி பகவான்ட்ட கொண்டு போகணும். ஏன்னா மறந்து போயிட்டோம்ல. கிருஷ்ணா தான் நமக்கு எல்லாமே அப்படின்றத மறந்துட்டு, ஜாலியா இந்த ஜட உலகத்துல டெம்பரரியான விஷயத்திலேயே என்ஜாய் பண்ணிட்டுருக்கோம். இல்ல அது கிடையாது. உன்னோட நித்தியமான பொசிஷன் அது கிடையாது. நீ சரீரம் அல்ல ஆத்மா அப்படின்றத சொல்லி, எப்படிலாம் பக்தி பண்ணணுன்றத சொல்லி, பகவான் யாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு சொல்லிக் குடுத்துருக்காங்க. ஸோ அதனால இப்படிப்பட்ட உயர்ந்த ஆச்சாரியர்கள், அ அ குருமார்கள் அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே நம்ம நம்மளோட வணக்கங்களையும், ஒபிசன்ஸையும் தெரிவிக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல ஹம்பிள்னஸ் கண்டிப்பா இருக்கணும். அ அந்த பணிவு அப்படின்றது மஸ்ட்டா இருக்கணும். அ ஏன்னா இவங்கலாம் சொல்லி தான் நமக்கே தெரியுது இப்ப கிரந்தங்கள்லாம். இல்லைங்களா? பிரபுபாதோட கைடன்ஸ்ல இப்ப நம்மலாம் லேர்ன் பண்றோம். அப்ப நம்ம அவங்களுக்கெல்லாம் நம்மளோட ஒபிசன்ஸ குடுக்கணும். அதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது. அதனால நம்ம மங்களாச்சரణ நம்ம அ சமர்ப்பணம் பண்ணிடுவோம். ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरुश्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिकाकांत राधाकांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवती पश्यत्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा डिवोटीஸ். நம்ம இப்போ பக்தி சதாச்சாரில் வைஷ்ணவ எட்டிகேட் பார்த்துட்டு இருக்கோம். இதில் நம்ம 3 கிளாஸ் நம்ம நல்லபடியாக பார்த்துட்டோம். முக்கியமாக ஒரு கொள்கை இருக்குது. என்ன அப்படின்னா, கிருஷ்ணாவ எப்பயும் நினைக்கிற மாரியான விஷயங்கள்ல நம்ம ஈடுபடுத்திக்கணும். கிருஷ்ணாவ மறக்கிற மாரியான விஷயங்கள நம்மள விலக்கிக்கணும். அப்பன்னா இந்த ஜட உலக விஷயங்கள்லேருந்து நம்மள விலக்கிக்கணும்.
அதுக்காக இந்த ஜட உலகமே வேண்டாம். நான் வந்து கம்ப்ளீட்டா ரினவுன்ஸ் அப்படி முடியாது ஃபர்ஸ்ட்டு. அந்த மாரி அர்த்தம் இல்ல. இந்த உலகத்துல என்னலாம் இருக்கோ அதெல்லாம் கிருஷ்ண பக்தியில கொண்டு வரணும். அதுதான். அது ஒரு ஆர்ட் அப்படின்னே சொல்லலாம். இப்ப நல்லா சாப்பிடணும் அப்படின்னா பிரசாதம் எடுத்துக்கணும். சரிங்களா? நல்லா சாப்பிடணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா, பிரசாதம் எடுத்துக்கணும். பிரசாதம் இல்ல அப்படின்னா, அது கிருஷ்ணா இல்லாத விஷயத்த நம்ம எடுத்துக்க கூடாது. அதே மாரி நம்ம நல்லா கேட்கறதுக்கு விருப்பப்படுறோம் விஷயம். இப்ப பாட்டுலாம் நெறைய கேட்பாங்க இல்லையா? அப்ப நெறைய கிருஷ்ண கத்தாவா கேட்கணும். அ அது நம்மள பியூரிஃபை பண்ணும். இல்லைங்களா? ஸோ அதே மாரி நம்ம நல்லா பேசுறதுக்கு விருப்பப்பட்டுருக்கோம் அப்படின்னா, நல்லா சாண்டிங் பண்ணணும். இல்லன்னா கிருஷ்ண கத்தாவா சாண்டிங் இது சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இந்த உலகத்துல என்னலாம் இருக்கோ, அதெல்லாம் கிருஷ்ணா இருக்காங்களா? அப்படின்னா, அத நம்ம ஏத்துக்கணும். கிருஷ்ணா இல்லையா? அப்ப அத நம்ப விட்டுறணும். அதுதான். சரிங்களா? ஸோ அதான் வந்து அப்பன்னா என்ன அர்த்தம்? எப்பயுமே நம்ம கிருஷ்ணர மனசுல நெனச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட்டு கொள்கையே. நம்ம அத லேர்ன் பண்றோம். சரிங்களா? அப்ப நம்ம புலன்கள் எல்லாம் மனம், புலன்கள் எல்லாத்தையும் புத்தி, பகவானோட நம்ம சம்மந்தப்படுத்தணும். அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஒரு விஷயத்த நம்ம செஞ்சோம்னாலே, நம்ம கிருஷ்ண பக்தியில நல்லபடியா நம்ப முன்னேறலாம் அப்படின்றது தான். சரிங்களா? அதுக்கப்புறம் பிரணாமம் இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலுக்கு போனா என்னென்னலாம் செய்யணும்? என்னென்னலாம் செய்யக்கூடாது? அப்படின்றத நம்ப பார்த்தோம். சரிங்களா? அந்த அபிஷேகம் பண்ண தீர்த்தம் அது எப்படி எடுத்துக்கணும்? அத கீழலாம் சிந்தக்கூடாது அப்படின்றது. அப்புறம் ஆரத்தி காமிக்கும்போது என்ன பண்ணணும்? அப்படின்றதையும் நம்ப பார்த்தோம். சரிங்களா? அதுமாரி பகவானுக்கு அணிவிச்ச மாலைகள்லாம் குடுத்தாங்க அப்படின்னா, அத நம்ம எப்படி அத நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும்? இந்த மாரி விஷயங்கள நம்ப பார்த்தோம். இப்ப நடனம் பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப நம்ம எல்லாமே ம் நெறைய கோயிலுக்கு போயிருப்போம். சிவபெருமான் கோயில் போயிருப்போம், பெருமாள் கோயிலுக்கு போயிருப்போம், பிள்ளையாரப்பா கோயிலுக்கு போயிருப்போம், முருகன் கோயிலுக்கு போயிருப்போம், இந்த மாரி. இப்ப இஸ்கான் டெம்பிள் அப்படின்னு நம்ம போனோம்னா, அங்கலாம் யாரெல்லாம் இருப்பாங்க? அப்படின்னு பார்த்தோம்னா, ராதாகிருஷ்ணர் இருப்பாங்க. சரிங்களா? மெயின் டெய்ட்டியா ராதாகிருஷ்ணர் இருப்பாங்க. ஜெகநாத பலதேவ சுபத்திராமா இருப்பாங்க. அப்புறம் கிருஷ்ண பலராமர் இருப்பாங்க. கௌரவ தாய் இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பஞ்சதத்துவா, நரசிம்மர், பிரபுபாதா இவங்கலாம் இருப்பாங்க. ஆ இப்ப நம்ம வந்து இதுல பஞ்சதத்துவா பார்த்தோம் அப்படின்னா, அவங்கலாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பஞ்சதத்துவா யாருன்னு தெரியும் இல்லைங்களா? உங்க எல்லாருக்கும்? ஆ அதாவது சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்தர், அத்வைதாச்சாரியர், கதாதரர், ஸ்ரீவாஸ். இவங்க 5 பேரும் சேர்ந்து தான் பஞ்சதத்துவான்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இவங்க வந்து இவங்களோட டெய்ட்டி வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அ இஸ்கான் டெம்பிளுக்கு போனோம்னா. அப்ப இவங்க எல்லாரோட பொசிஷனும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கைய நல்லா உயர்த்தி வச்சிருப்பாங்க. நல்லா இப்படி கைய உயர்த்தி. அப்பன்னா என்ன அர்த்தம்? 2 கையும் உயர்த்தியிருந்தா என்ன அர்த்தம்? அப்படின்னு பார்த்தோம்னா, கம்ப்ளீட் சரண்டர். நம்ம கிரந்தத்துல பாஸ்ட் டைம்ஸ்ல ஹிஸ்டரியில பார்த்தோம்னா, அந்த மாரி ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. யார் அப்படின்னா, திரௌபதி அம்மா. இல்லைங்களா? வாழ்க்கையில ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாத சிரமம். அப்ப முடிஞ்ச வரைக்கும் தன்னோட 5 கணவர்களும் பாதுகாக்கிறாங்களான்னு பார்த்தாங்க. ஏன்னா எல்லாருமே ரொம்ப சிறந்த வீரர்கள், புத்திமான்கள், அ வலிமை மிக்கவங்க, தர்ம வழியில ஃபாலோ பண்றவங்க. எந்த குறையும் இல்ல 5 பேருக்குமே. 5 பேரும் நம்மள பாதுகாக்கிறாங்களான்னு பார்த்தாங்க. யாராலயும் முடியல. பஞ்சபாண்டவர்கள். அவையில உள்ள பீஷ்மர், விதுரர், துரோணாச்சாரியர்லாம் வந்து பாதுகாக்கிறாங்களான்னு பார்த்தாங்க. அவங்களாலயும் பாதுகாக்க முடியல. தன்னையே பாதுகாத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, ஒரு கைய வச்சு. அப்பயும் முடியல. கடைசில என்ன பண்ணாங்க, 2 கை விட்டு கோவிந்தா அப்டின்னாங்க. பகவான் என்ன பண்ணாங்க, அவங்கள பாதுகாத்தாங்க. அப்ப கம்ப்ளீட் சரண்டர் இல்லைங்களா? அத வந்துட்டு உதாரணமா நம்ம பார்க்குறோம். அப்ப நம்மளோட மனம், புத்தி, செயல் இது 3மே பகவானுக்காக அப்படின்னு இருக்கிறது தான் ஆத்ம நிவேதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்ளீட்டா சரணாகதி பண்றது. அதே மாரி தான் இந்த பஞ்சதத்துவா அப்படின்றதுலயும் பார்த்தீங்கன்னா, கைகள் 2ம் உயர்த்தி ஆ அவங்க வந்துட்டு சேவை சாதிப்பாங்க. சரிங்களா? அப்ப அதுவுமே வந்துட்டு ஒரு கம்ப்ளீட் சரண்டர குறிக்கிற ஒரு விஷயம். அப்ப நடனம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் கிருஷ்ண பக்தியில. சரிங்களா? ஆ ஏன்னா நம்ம வந்து ஆ ஆத்மார்த்தமா நம்ம பக்தி பண்ணும்போது, அந்த எஸ்டசின்ற ஒரு நிலை ஏற்படும். பாவ நிலை, அப்புறம் பிரேமம் நிலை அப்படின்னு. அதாவது ஆரம்பத்திலேருந்து நம்ம பார்த்தோம்னா 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி இருக்கு. ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவா, பிரேமா அப்படின்னு இருக்கு. சரிங்களா? ஸ்ரத்தா அப்படின்றது என்னன்னா, ஒரு விருப்பத்தோட, நம்பிக்கையோட நம்ம வந்து இப்ப நம்மலாம் வந்திருக்கோம் இல்லையா? சத்சங்க்கு பகவத்கீதை லேர்ன் பண்ணணும்.
18 டேஸ் கோர்ஸ் அப்படின்னு நீங்களாம் பார்த்துருப்பீங்க. வந்திருப்பீங்க. சரி நம்ம பகவத்கீதை லேர்ன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாரி வந்தவங்களுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாது சங்கம் கிடைக்குது. டிவோட்டீஸோட அசோசியேஷன் கிடைக்குது. பெங்களூர் இஸ்கான்லேருந்து நிறைய டிவோட்டீஸோட கிளாஸஸ்லாம் நீங்க அட்டெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அதில என்ன பண்றோம்? பஜன கிரியா. நல்லபடியா பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம் இந்த மாதிரியான விஷயங்கள நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பக்தி சதாச்சார் இதெல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப பஜன கிரியா, கீர்த்தனம் பண்றோம், சாண்டிங் பண்றோம். அ டெய்டி வொர்ஷிப்ல நம்ம பார்ட்டிசிபேட் பண்றோம். இதெல்லாம் என்னன்னா, நம்மளுக்கு வந்து பகவான் கிட்ட நம்மள ஈடுபாடோட வச்சிருக்கிற விஷயம். இதெல்லாம் நம்ம செய்யறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட அனர்த்தங்கள்லாம் போகும். அந்த நம்மளுடைய எனிமீஸே வந்து வெளியில கிடையாது. நமக்குள்ளார தான். இந்த காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இந்த 6 விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் நம்மள விட்டு போகும். எப்போ? இந்த மாரி பஜன கிரியா பண்ண பண்ண நெறைய சாண்டிங், நெறைய டிவோட்டீஸோட அசோசியேஷன்லேருந்து நம்ம பாகவதம், பகவத்கீதைலாம் கேட்க கேட்க, அ கீர்த்தனங்கள்லாம் பண்ண பண்ண நம்மளோட அனர்த்தங்கள்லாம் நம்மள விட்டு போகும். எப்படி போகும்? அப்படின்னா, ஏன்னா பகவான் சம்மந்தப்பட்ட எல்லாமே நம்மள பியூரிஃபை பண்ணும். மந்திரம் இல்லைங்களா? மந்திரம்னாலே நம்மள பியூரிஃபை பண்ற விஷயம். பகவான் வேறு, பகவான் நாமம் வேறுன்னு கிடையாது. பகவானுக்கு எவ்வளோ பவர் இருக்கோ, அதே மாரி பகவான் நாமத்துக்கும் பவர். அப்ப நம்ம பகவானோட நாமத்த சொல்ல சொல்ல நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன். எப்படி நடக்கும் அப்படின்னா, காளிங்க நர்த்தனம் பார்த்துருப்பீங்கல்ல? அதுல காளியாவோட தலையில பகவான் என்ன பண்ணுவாங்க? நர்த்தனம் ஆடுவாங்க. கரெக்ட்டா? அப்ப என்ன ஆகுது? அவங்களோட பாய்சன்லாம் வெளியில வருது. அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? அந்த அகங்காரம்லாம் போய் பகவான்ட்ட சரணாகதி பண்ணி பக்தன் ஆவுறாங்க. அதே மாரி தான் நம்பளும் சாண்டிங் பண்ணும்போது, கிருஷ்ண கதை பேசும்போது, நம்மளோட நாக்குலயும் பகவான் என்ன பண்றாங்க? நர்த்தனம் ஆடுறாங்க. அப்போ நம்மளோட அந்த விஷம், அந்த 6 எனிமீஸ் அதுவும் நம்மள விட்டு வெளியில போகும். அப்ப நம்மளும் நம்மளோட அகங்காரத்த விட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? பகவான்ட்ட சரணாகதி பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளோட அனர்த்தங்கள்லாம் நம்மள விட்டு போகும். அதான் அனர்த்த நிவர்த்தின்றது. அதுக்கப்புறம் நிஷ்டா, ஒரு ஸ்டெடினஸ் வரும். பக்தியில. ஓகே. இதுதான் நம்மளோட பொசிஷன். பகவானுக்கு பக்தி பண்றது அப்படின்னு. ஆசக்தி. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஈர்ப்பு ஏற்படும். பகவான் இன்னும் நெறைய சாண்டிங் பண்ணணும். ஒரு 4 ரவுண்ட்ஸ் பண்ணோமா, அடுத்தது 8 ரவுண்ட்ஸ். அதுக்கப்புறம் 16 ரவுண்ட்ஸ். அதுக்கப்புறம் 32 ரவுண்ட்ஸ். ஆக்சுவலா 64 ரவுண்ட்ஸ் பண்ணா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நெறைய சாண்டிங் பண்ணா இன்னும் ரொம்ப நல்லது. எப்பயுமே நம்மகிட்ட 2வது தாட் ஒண்ணு இருக்கும். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் ஏதோ ஒண்ணு யோசிச்சுட்டே தான் பண்ணுவோம். அந்த 2வது தாட்டா இருக்கிற அந்த தாட்ட நம்ம கிருஷ்ணாவுக்கு டெடிகேட் பண்ணிடணும். நம்ம செயல நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும் தர்மப்படி. 2ண்ட் தாட்ல கிருஷ்ணா மட்டும் தான் இருக்கணும். இல்லன்னா வேற வேற விஷயங்கள் வேண்டாத விஷயங்கள நம்ம மனசுல வந்துட்டு ஆக்குபை பண்ணிக்கும். அதாவது நம்ம கிருஷ்ணாவ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்த சொல்லிட்டே நம்ம எல்லா வேலையும் செஞ்சிடணும். டிராவல் பண்ணாலும் சரி, இல்ல நம்ம தூங்கும்போதும் சரி, டிவி பார்க்கும்போதும் சரி, என்ன பண்ணாலும் கிருஷ்ணாவோட நாமத்த சொல்லிக்கிட்டே தான் நம்ம செயல்கள பண்ணணும். ஸோ அந்த மாரி நம்மளுக்கு ஆசக்தி இன்னும் நெறையா கேட்கணும். இன்னும் நெறையா சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ருச்சி ஏற்படும். ஃபர்ஸ்ட்லாம் சாண்டிங் பண்ணும்போது, என்ன ஒரே விஷயத்த திரும்பி திரும்பி சொல்ல வேண்டியதா இருக்கே! அப்படின்னு தோணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு. இது ஒன்னத்தையே சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, நம்மளுக்கு அதுல ஒரு ருச்சின்றது இருக்காது. அப்படியே சொல்லிட்டே இருப்போம். சரிங்களா? அதே நம்ம வந்து அ இந்த ருச்சி ஸ்டேஜ்க்கு அனர்த்த நிவர்த்தி ஆகாத வரைக்கும் அதுல ருச்சி வராது. அதே நம்ம வந்து நல்லபடியா அனர்த்த நிவர்த்தி ஆ ஆனதுக்கப்புறம் அந்த ருச்சி, அந்த சுவை ஏற்படும். அதுக்கப்புறம் ஆ என்ன ஏற்படும் அப்டின்னா, அதுக்கப்புறம் வந்து பாவா. சரிங்களா? பாவான்றது எஸ்டசி ஸ்டேஜ். அதுலயும் 9 நிலைகள் உண்டு ஆக்சுவலா. அந்த 9 நிலைகள்ல அந்த 9 அந்த 9 நிலைகள்ல பாவான்றது எஸ்டசி, தன்ன மறந்து இருக்கிற ஒரு நிலை. சரிங்களா? பகவான்ட்ட. அதுக்கப்புறம் பிரேமா அப்டின்றது வரும். அதுல என்ன அப்டின்னு பார்த்தோம்னா, ராதாராணி அம்மா விரஜவாசிகள்லாம் பகவான்ட்ட பிரேம பக்தி பண்ணாங்க இல்லைங்களா? அந்த நிலை வந்து நமக்கு ஏற்படும். இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். மாதுரி ரசம், பிரேம பக்தி எல்லா ஆத்மாக்களும் இந்த நிலைய தான் அடையணும். அப்ப இதுதான் ஸ்டார்ட்டிங் பாயிண்ட். ஸ்ரத்தாவிலேருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் பிரேமா வரைக்கும் வர்றது. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க நல்லபடியா லெவல் 2ல பார்ப்பீங்க. இப்போதைக்கு அதோட ஒரு கிளிம்ப்ஸ் குடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி அந்த பாவ பக்தின்னு சொன்னேன் இல்லையா? எஸ்டசி. அப்ப நம்ம கீர்த்தனலாம் நல்லா அந்த லயிச்சு பண்ணும்போது, நம்மள அறியாம என்ன ஆகும் அப்படின்னா, நடனம் வரும். இது வந்து ஸ்ரீ சம்பிரதாயத்திலயும் சொல்லுவாங்க. அ டான்ஸ் வந்துட்டு பண்ற ஒரு விஷயம் அங்கேயும் உண்டு. அது மாரி தன்ன மறந்து அந்த கிருஷ்ணாவுக்காக அப்படின்றதுல அந்த நடனம் வந்து ஏற்படும்.
அப்ப எந்த ஒரு நினைவுமே இருக்காது. பகவான் நம்ப. அவ்வளோதான் இருக்கும் அந்த நிலையில. சரிங்களா? கீர்த்தன் மேளா அந்த மாரிலாம் நடக்கும். அப்பலாம் நம்ம போனோம் அப்டின்னா, இத வந்து நம்மளால நல்லபடியா உணர முடியும். ஆ ஸோ அந்த மாரி நடனம் ஆடுறது, அதுவும் எப்படி ஆடணும் அப்டின்னா, சும்மா மனம் போன போக்குல நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு டான்ஸ் அப்டின்றது பண்ணலாமான்னா, கூடாது. இதுக்குமே வந்துட்டு அந்த பஞ்சதத்வா அ இருக்காங்க இல்லைங்களா? அவங்கள மாரி கைகள 2த்தையும் உயர்த்திட்டு, கம்ப்ளீட் சரணாகதி அப்டின்றது கிருஷ்ணாட்ட நம்ம தெரிவிச்சு, நம்ம வந்து டான்ஸ் பண்றது அப்டின்றது, இது வந்து இஸ்கான் டெம்பிள்ல போனோம்னா நல்லபடியா இத நம்ம பார்க்க முடியும். முக்கியமா கீர்த்தன் நேரத்துல பார்க்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா கீர்த்தன் பாட பாட உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த அ பிளிஸ்ஃபுல்னஸ் வெளியில வரும். எஸ்டசி. அப்ப நம்மளால அந்த நிலைய அடைய முடியும். சரிங்களா? ஆ ஸோ இங்க நம்ம அதுதான் பார்க்குறோம். நடனம் பற்றி சில பிரபுபாதர் அப்படின்னு பார்த்தா, பஞ்சதத்துவம் போல் கைகளை உயர்த்தி, பஞ்சதத்துவம்ன்றது இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா? அ அசோசியேட்ஸ் சைத்தன்ய மகாபிரபுவோட உள்ளவங்க. அவங்கலாம். நடனம் பற்றி உங்கள் கேள்வியை பொறுத்தவரை பஞ்சதத்துவத்தைப் போல கைகளை உயர்த்தி நடனத்தை உற்சாகமாக செய்ய வேண்டும். கைகளை உயர்த்தி உற்சாகமாக நடனம் ஆடலாம். பகவான் சைத்தன்யாவை பின்பற்றுபவர்கள் அனைவரும் கைகளை உயர்த்தி நடனம் ஆடுவார்கள். அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ அந்த டான்ஸ் அப்படின்றது, அது வந்து பிளிஸ்ஃபுல்லா இருக்கும். அது நம்மளால அது வந்து அந்த கீர்த்தனைல அந்த வைப்ரேஷன் கிடைக்க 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 நமக்கே அது வந்துட்டு உள்ளுக்குள்ளார நல்லபடியா அந்த பாவம் வரும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு போல் நடனம். ஆ இப்ப வந்து இங்க ஒ ஒருத்தவங்க சொல்றாங்க. சுரேஸ்வர தாஸ் அப்படின்றவங்க. குரு பூஜையின் போது சில பிரம்மச்சாரிகள் ராக் நடனம் ஆடுவது போன்ற ஒரு வித தவறான இந்த சினிமால ஆடுவாங்கல்ல டான்ஸ். அந்த மாரிலாம் வந்துட்டு குரு பூஜை அப்ப பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு. அப்ப இத பார்த்தோனே பிரபுபாதா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸ்டாப் பண்ண சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எப்படி நடனம் ஆடணும் அப்படின்ற அந்த விஷயத்தையும் அவங்களுக்கு எடுத்துக் குடுத்தாங்க. அப்படின்றத பார்க்குறோம். பஞ்சதத்துவா படி நம்ம ஆடணும். அதாவது கைகளை உயர்த்தி இது என்னன்னா, இந்த டான்ஸ் வந்து சும்மா ஏதோ நம்ப ஒரு மியூசிக் நம்ம டான்ஸ் ஆடுறோம் அப்படி இல்ல. அ நம்மளோட அந்த சமர்ப்பணத்த வந்து இந்த டான்ஸ் வந்து வெளிப்படுத்தும். சரிங்களா? அப்ப அந்த மாரி தான் இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்கன்றத பார்க்குறோம். நடனம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை போல நடனம் ஆடுங்கள் அப்படின்னு வந்து பிரபுபாதா குடுக்குறாங்க. சரிங்களா? அப்புறம் இங்க வந்துட்டு அ இன்னொரு விஷயம் என்னாச்சு அப்படின்னா, அ இவங்களே தான் சொல்றாங்க இப்ப. சுரேஸ்வர தாஸ் அப்படின்றவங்க சொல்றாங்க. அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும், டிவோட்டி ஃப்ரெண்டும் நடனம் ஆடுறாங்க. சரிங்களா? அப்ப என்ன ஆகுது அப்டின்னா, அ எப்படி இருக்கும் இந்த நடனம் அப்டின்னா, கைகள உயர்த்திக்கிட்டு முன்னாடி நடந்து போவாங்க ஒரு 10 ஸ்டெப்பு. அப்புறம் அப்படியே மறுபடியும் பின்னாடி நடந்து வருவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு அந்த நடனம் ஆரம்ப நிலையில இப்படி இருக்கும். ஓகேங்களா? இப்ப எப்பயுமே எப்படி இருக்கும்னா, வியாசாசனம்னா கிரந்தங்கள்லாம் உபதேசம் பண்ணாங்க இல்லையா? லெக்சர் குடுக்குறாங்க இல்லைங்களா? அத வந்து வியாசாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பிரபுபாதா உட்காந்துருக்காங்க. அ அவங்க அவங்களோட பொசிஷன் எப்படி இருக்குன்னா, பகவான நேரா அவங்க பார்க்கணும். நடுவுல யாரும் இல்லாம ஒரு கேப் இருக்கு. பகவான அவங்க தரிசனம் பண்ணிட்டு அவங்க வியாசாசன்ல இருக்காங்க. இப்ப சைட்ல வந்துட்டு டிவோட்டீஸ்லாம் இருக்காங்க. இப்ப என்ன ஆகுது அப்டின்னா, இவங்க வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி இவங்க என்ன பண்றாங்க அப்டின்னா, அ நடந்து முன்னாடி போறது, பின்னாடி வர்றது, இப்டி வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுது அப்டின்னா, அங்க உள்ள மத்தவங்களும் நல்லபடியா அ இதே மாரி நடனத்த அவங்க ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்டின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்ப எல்லாருமே சேர்ந்து நல்லபடியா அந்த ஒரு சமர்ப்பணத்தோட அவங்க அந்த பிளிஸ்ஃபுல்னஸோட அந்த டான்ஸ ஆடுறதுனால என்ன ஆகுது அப்டின்னா, பிரபுபாதாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன்னா நம்ம எல்லாருமே கிருஷ்ணாவோட குழந்தைங்க தான் இல்லையா? அப்ப வந்துட்டு அ நம்மள அவங்கலாம் நடனம் ஆடுறத பார்த்து பிரபுபாதா வந்து தலைய அசைச்சு ரொம்ப உற்சாகமா அத வந்து என்கரேஜ் பண்றாங்க அப்டின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்ப கேட்டப்போ, ஆமா இந்த நடனம் வந்து கண்டிப்பா ஆடணும். இது வந்து ரொம்ப நல்லாருக்கு அப்டின்றத அ பிரபுபாதா சொல்லியிருக்காங்கன்றத நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அப்ப எப்படி அந்த டான்ஸ் இருக்கணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாரி பரிபர்ஷன பணிந்து விசாரிப்பது அப்படின்றது. இதுவரைக்கும் நம்ம டெம்பிள் போனோம்னா என்னென்னலாம் நம்ம ஃபாலோ பண்ணணுன்றத நம்ம பார்த்துட்டுருக்கோம். இந்த டாபிக்ல நெறைய ஆரத்தி காமிக்கும்போது என்ன பண்ணணும்? சரணாமிர்தம் வாங்கும்போது என்ன பண்ணணும்? சரிங்களா? இந்த மாரி விஷயங்கள் தான் நம்ம பார்த்துட்டுருக்கோம். அதுல நடனம் ஆடுறதுன்றது ஒரு அங்கமா இருக்கு. அதுலயும் நம்ம எப்படி நடனம் ஆடணும் அப்படின்றத நம்ம இப்ப பார்த்துட்டுருக்கோம். ஓகேங்களா? இப்ப அதுக்கப்புறம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பரிப்ரஷ்ன பணிந்து விசாரிப்பது. அ 4த் சாப்டர்ல நீங்கலாம் படிப்பீங்க பகவத்கீதையில. தத்விதி பிரணிபாத்தேன பரிப்ரஷேன சேவையா அப்படின்னு.
அந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கும் 4.34 அப்படின்னு பார்த்தோம்னா, ஆம், நல்லபடியா நம்ம வந்து பக்தியில பகவானை அடையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குருவுக்கு வந்து நம்ம வந்துட்டு சேவைகள் பண்ணணும், கேள்விகள் கேட்கணும், அ- அவங்க கிட்ட பணிவோட இருக்கணும். பணிந்து கேள்விகள் கேட்டு சேவைகள் செஞ்சு நம்ம என்ன பண்ணணும், குரு கிட்ட நம்ம இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது செல்ஃப் ரியலைஸ்டு சோல் குரு எல்லாம் சும்மா வந்து இப்ப வெளியில எல்லாம் சொல்றாங்களே நான் தான் குரு நான் தான் கடவுள் அப்படி கிடையாது. இந்த பானஃபைட் பரம்பரால வர குருமார்கள் எல்லாருமே வந்து எப்படின்னா பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். சரிங்களா? விளம்பரம் இருக்காது, சாஸ்திரத்தை ஃபாலோ பண்றவங்களா இருப்பாங்க, சென்ஸ் கண்ட்ரோல்டா இருப்பாங்க, கிருஷ்ணாவை சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காடடா ஏத்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஆத்ம நிலையில உள்ளவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள குரு கிட்ட ஏன்னா அவங்களுக்குலாம் தெரியும் ஆத்ம நிலையில இருக்கும்போதே எப்படி பக்தி பண்ணணும், எப்படி பகவானை அடையணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அப்படிப்பட்ட குரு கிட்ட இந்த 4 பரம்பரையில வர குருக்கள் அப்படிதான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட குரு கிட்ட நம்ம என்ன பண்ணணும், நம்ம பணிவோட கேள்விகள் கிட்ட அவங்களுக்கு சேவைகள் செஞ்சு நம்ம பகவானை அடையணும் அப்படின்றதுதான். சரிங்களா? உம் அந்த காலத்துல குருகுலம்லாம் இருக்கும்ல, கொண்டு போய் குழந்தைங்களை வந்து விட்டுருவாங்க குருகுலத்துல. அங்க வந்து குருவுக்கு வந்து அவங்க பணிவிடைகள்லாம் செய்வாங்க, அவங்க கிட்ட கேள்விகள்லாம் கேட்பாங்க, அவங்க கிட்ட ரொம்ப பணிவோட இருந்து நாலேஜை லேர்ன் பண்ணிப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான். சரிங்களா? ஈவன் இதை வந்துட்டு ராமரும் பண்ணியிருக்காங்க, கிருஷ்ணாவும் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் நாலேஜை கொடுத்ததே, பகவான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட். அப்படி இருந்தவங்க என்ன பண்றாங்க, நல்லபடியா அவங்க வந்து குருகுலத்துல கல்வி எடுக்கிறாங்க. அப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், குருன்றது மஸ்ட். எப்பயுமே கிருஷ்ணாவோட ஒவ்வொரு அவதாரத்திலும் நம்மளுக்கு மெசேஜ் இருக்குன்றதை நான் எப்பயுமே சொல்லுவேன். ஒரு ஒரு அசைவிலும் நம்மளுக்கு மெசேஜ் உண்டு, பகவானோட ஒரு ஒரு அசைவிலும். அந்த மாதிரி எல்லா நாலேஜ் வேதமே நமக்கு கொடுத்தது பகவான் தான். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட பகவான் வந்து குரு கிட்ட போய் குருகுலத்துல பாடம் எடுத்துக்கிறாங்கன்றது எதுக்காக செஞ்சு காமிக்கிறாங்க அந்த பாஸ்ட் டைம் லீலைகள் அப்படின்னா, குரு கிட்ட இருந்து தான் நம்ம பக்தியை நம்ம கத்துக்க முடியும், குரு மூலியமா தான் நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத நமக்கு எடுத்து சொல்றதுக்காக தான் ராமரா வந்தப்பையும் சரி, கிருஷ்ணரா வந்தப்பையும் சரி, அவங்க வந்து நம்மளுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம அவசியம் நம்ம வாழ்க்கையில ஒரு ஒரு ஹியூமனுக்கும், இப்போ நம்மள மனித பிறவில இருக்கோம் இல்லையா, நமக்கு அவசியம் 2 விஷயம் லைஃப்ல வேணும். ஒண்ணு பகவத்கீதை, பாகவதம். இன்னொன்னு குரு. சரிங்களா? மந்திரம் குடுப்பாங்க நமக்கு. ஸோ இந்த விஷயம்லாம் நம்மளுக்கு வாழ்க்கையில இருந்தா தான் நம்ம கம்ப்ளீட். ஏன்னா இந்த சரீரம் எதுக்காக குடுக்கப்பட்டாங்க, மனித பிறவி எதுக்காக நமக்கு அப்படின்னா, மறுபடியும் நம்ம வந்துட்டு பசு, பட்சி மாரி ஒரு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிட்டு, நாலேட்ஜ் இல்லாம சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அதாவது சாப்பிடுறது, தூங்குறது, இனவிருத்தி பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மள பாதுகாப்பா வச்சுக்கணும். இந்த பாதுகாப்புல தான் ரொம்ப வீக் ஆயிடுவோம். ஆ எவ்வளவு சேர்த்து வச்சாலும் பாதுகாப்பு ஃபீல் பண்ண மாட்டோம். இல்லையா? எவ்வளோ புரொடெக்ஷன் நம்ம செஞ்சுக்கிட்டாலும் பாதுகாப்பா ஃபீல் பண்ண மாட்டோம். ஆனா அதுக்கே லைஃப் ஃபுல்லா என்டிவர் பண்ணிட்டே இருப்போம். இது வந்து ஒரு பசு, பட்சியும் செய்யுது. அதே நம்ம மனிதன்லயும் செய்யலாமா அப்படின்னா, கூடாது. மனித பிறவில நம்ம நாலேட்ஜ் நல்லா நம்ம தெளிவாக்கிக்கணும். இன்டெலிஜென்ஸை தெளிவாக்கிக்கணும். அதுக்கு என்ன சோர்ஸ் வேணும் அப்படின்னா, பகவத்கீதை, பாகவதம் தான். வேதம். சரிங்களா? ஆ பொதுவா சொன்னா வேதம். ஆனா வேதத்துல நம்மளால இந்த கலியுகத்துல ஆயுள் கம்மி, மந்த புத்தி, சீக்கிரமா மிஸ்கைட் ஆயிடுவோம். ஆ அதுக்கப்புறம் எப்பவுமே ஆங்ஸைட்டில இருப்போம். நம்ப வேற மாட்டோம் எதையும். அன்லக்கி வேற. இவ்வளவு சிரமத்தையும் வச்சுட்டு நம்மளால வேதம்லாம் படிக்க முடியுமான்னா முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பகவத்கீதை, பாகவத நம்ம நல்லபடியா பானஃபைட் பரம்பரால லேர்ன் பண்ணோம்னா, நம்மளோட இன்டெலிஜென்ஸ் என்ன ஆகும்னா, ஷார்ப்பன் ஆகும். இது சரி, இது தப்பு, இது தர்மம், இது அதர்மம், இப்படிதான் ஹியூமன் லைஃப் நம்ம வாழணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். அப்ப அதுக்கேத்த மாரி இந்த சரீரத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? யூஸ் பண்ணுவோம். இப்போ ஒரு கார் இருக்குன்னா, அதோட பர்ப்பஸ்க்கு தான் நம்ம அத யூஸ் பண்ணுவோம். இல்லைங்களா? வேற ஒரு பர்ப்பஸ்க்குலாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதையும் பாதுகாப்பா, நல்லா மெயின்டெயின் பண்ணி அத நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பொருள அந்த பர்ப்பஸ்க்காக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த ஹியூமன் லைஃப்பும் நம்மளுக்கு அதோட பர்ப்பஸ் என்ன, இந்த ஹியூமன் சரீரத்தோட பர்ப்பஸ் என்ன அப்படின்னா, பகவானுக்கு பக்தி பண்றதுக்காக மட்டும் தான் இந்த சரீரம் குடுத்துருக்காங்க. அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? வேற மறுபடியும் வந்துட்டு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்றதுக்காகலாம் இந்த ஹியூமன் லைஃப் நமக்கு குடுக்கல. அப்படின்றத நம்மளுக்கு தெளிவு ஏற்படும். எப்போ? நாலேட்ஜ் கெயின் ஆக கெயின் ஆக இந்த சரீரத்தோட பர்ப்பஸ் என்னன்னா, நம்ம பக்தி பண்ணி பகவானை அடையறதுக்காக மட்டுமே அப்படின்ற தெளிவு நமக்கு ஏற்படும். அப்படி நம்ம பண்ணும்போது தான் என்ன பண்ணணும் நம்ம? குரு கிட்ட பணிவோட
அவங்களுக்கு சேவைகள் செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம அவங்ககிட்ட கேள்விகள் கேட்டு நம்ம பக்தியில முன்னேற்றம் அடையணும் அப்படின்றது. அப்ப அப்படிப்பட்ட நிலைய நம்ம எப்படி அப்ப நம்ம கேள்விகள்லாம் கேட்கணும் இல்லையா? அப்ப நம்ம என்னென்னலாம் அந்த நேரத்துல நம்ம செய்யணும்? எதெல்லாம் செய்யக்கூடாது? அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். நெறைய இப்ப கோயில்களுக்கெல்லாம் போனீங்க, இஸ்கான் பெங்களூருக்கும் போனீங்கன்னா, காலையில 8:00 பாகவதம் கிளாஸ் இருக்கும். இங்கிலீஷ்ல. இல்லைங்களா? அது மாரி தமிழ்லயும் வந்துட்டு பாகவதம் கிளாஸ் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அந்த பாகவதம் கிளாஸ்ல நம்ம கண்டிப்பா அட்டெண்ட் பண்ணணும். எந்த லெக்சர் நம்மளுக்கு கிளாஸ் கிடைச்சாலும் அதில நம்ம போய் அட்டெண்ட் பண்ணணும். ஆ ஏன்னா நாலேட்ஜ் அப்பதான் கெயின் ஆகும். இல்லைங்களா? நம்மளோட அந்த அறியாமை போகும். அப்ப என்னென்ன மாரி நம்ம வந்துட்டு அந்த இடத்துல நம்ப இருக்கணும், அப்படின்றதுக்கான விஷயம் தான் நம்ம பார்க்குறோம். அப்ப பேச்சாளரிடம் மிகுந்த அக்கறையுடன் கேள்விகளை சமர்ப்பிக்க வேண்டும், அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பாகவத்தை கேட்பவர்கள் தெளிவான அர்த்தத்தை பெறுவதற்காக பேச்சாளரின் கேள்விகளை எ எழுப்பலாம். இப்ப பாகவதம்லாம் வந்துட்டு பிரம்மா வந்து நாரதருக்கு 4 ஸ்லோகத்துல சொல்லிட்டாங்க பாகவத. நாரதர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்கு, அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு. ஆனா கலியுகத்துல நமக்கு 18,000 வேர்சஸ் தேவைப்படுது. அப்படி இருந்தாலுமே எனக்கெல்லாம் புரிஞ்சு புரியாம, தெரிஞ்சு தெரியாம தான் இருக்கும். சரிங்களா? கிளாரிட்டி வந்துட்டு கிடைக்கிறதில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு மந்த புத்தி அப்படின்றது. ஸோ அப்ப நம்மளுக்கு கண்டிப்பா என்ன இருக்கும் அதுலலாம்? சந்தேகங்கள்லாம் இருக்கும். இல்லைங்களா? தெளிவு ஏற்படுறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, கேள்விகள் எழுப்பலாம். தப்பில்ல. ஆனா, அது சவாலான மனநிலையில் செய்யக்கூடாது. நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து ஒரு சவால் விடுற மாரி, "எனக்கு இது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க." அப்படின்ற மாரிலாம் நம்ப கேட்கக்கூடாது. சரிங்களா? இல்ல ஒ கேள்விக்கு அர்த்தம் ஒரு வேள தெரிஞ்சிருக்கலாம், ஆன்சர். அவங்களுக்கு தெரியுதா நம்ம பார்க்கலாம். அப்படின்ற மாரிலாம் நம்ப கேட்கக்கூடாது. சரிங்களா? அதெல்லாம் வந்துட்டு இந்த ஆன்மீகத்துல ஒரு சரியான ஒரு முன்னேற்றத்த குடுக்காது. அப்ப பேச்சாளர் மற்றும் பொருள் குறித்து மிகுந்த அக்கறையுடன் கேள்விகளை ஒருவர் சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவத்கீதையில் பரிந்துரைக்கப்பட்ட வழியும் இதுதான். அதுதான் நம்ம பகவத்கீதையில 4.34 ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹம்பிளா அதுக்கப்புறம் வந்து கேள்விகள் கேட்டு சேவைகள் செஞ்சு நம்ம குரு கிட்ட ஞானத்த எடுத்துக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு குடுத்துருக்காங்க. அப்ப ஆழ்நிலை பாடத்தை சரியான ஆழ்நிலை பாடம்னா கண்டிப்பா வேதம் இதெல்லாம் தான் இல்லையா? இதெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப என்ன சொல்றது? இன் டெப்த் மீனிங்கோட இந்த சயின்ஸு, மெட்டீரியல் விஷயத்த வச்சு இதெல்லாம் நம்மளால ஒரு நாள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. சோல் இருக்கு. அதுக்கு என்ன வேணும்? அப்படின்லாம் சயின்ஸ்ல சுத்தமா தெரியாது. இல்லைங்களா? வேணா லிவிங் என்டிட்டி, நான் லிவிங் என்டிட்டி, நான் லிவிங் 2த்துக்குள்ள வித்தியாசம்னா, லிவிங் என்டிட்டில உயிர் இருக்கு. அவ்வளவுதான் தெரியுமே தவிர, சோலோட சைஸ் என்ன? சோலோட நேச்சர் என்ன? அது எதுவுமே அவங்களுக்கெல்லாம் தெரியாது. இல்லைங்களா? அப்ப இந்த மாரி அ அ ரொம்ப உயர்ந்த நாலேட்ஜ் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம என்ன பண்ணா, ஆழ்நிலை பார்த்து சரியான ஆதாரங்களில் இருந்து கீழ்ப்படிந்த செவிவழி வரவேற்பின் மூலம் ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நம்ம நாலேட்ஜ கெயின் பண்றதுன்றது அ 3 வழியில பண்ணுவாங்க பொதுவா. நமக்கு வந்து கிராஸ் பாடி இருக்கா? ஷட்டில் பாடி இருக்கா? அதுக்கப்புறம் சோல் இருக்கு. சரிங்களா? கிராஸ் பாடின்றது நம்மளோட இந்த சரீரம். பஞ்சபூதங்கள்னால ஆனது. அதுக்கப்புறம் ஷட்டில் பாடின்றது ஆ மனம், புத்தி, அகங்காரம். அதுக்கப்புறம் சோல். சச்சிதானந்த சொரூபம். 3 லேயர் நம்மகிட்ட இருக்கு இப்பதைக்கு. இதுல வந்து இந்த கிராஸ் பாடியில என்ன அப்டின்னா, அந்த கிராஸ் பாடியிலேருந்து நம்ம நாலேட்ஜ கெயின் பண்ணோம்னா, நமக்கு என்ன தேவைப்படும் அப்டின்னா, ஆ பிரத்யக்ஷ பிரமாணம்னு சொல்லுவாங்க. அது இருந்தா தான் நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். பிரத்யக்ஷ பிரமாணம்னா என்னன்னா, புலன்களால நம்மளால உணர முடியணும். அப்பதான் அத நம்ம ஏத்துப்போம். சரீரத்தில் புலன்கள் இருக்கா? இதுல வந்து நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை ஆகணும். அப்பதான் அந்த விஷயத்த நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். இப்ப உயிர்ன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னா, காட்டு. அப்பதான் நம்புவேன் அப்படின்னுவாங்க. அது மாரி பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா, எங்க இருக்காங்க? காட்டு. பார்த்தா தான் நம்புவேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஆ சின்ன குழந்தைங்கலாம் கூட பார்த்தீங்கன்னா, கையில ஏதாவது ஒரு பொருள் குடுத்தோம்னா, அது என்ன பண்ணும்? தொட்டு பார்க்கும், பார்க்கும், வாயில வச்சு பார்க்கும், டேஸ்ட் பண்ணி பார்க்கும். எந்த பொருள் குடுத்தாலும் வாயில வச்சு பார்க்கும். அத தொட்டு பார்க்கும். கண்ணால பார்க்கும். இல்லைங்களா? அப்ப அது என்ன பண்ணுது அப்டின்னா, தன்னோட புலன்கள வச்சு அது என்ன பண்ணுது? வித்தின் 1 இயர்ல தன்ன சுத்தி என்னென்னலாம் இருக்குன்ற நாலேட்ஜ் அது கெயின் பண்ணிக்குது. அதுக்கு பேர் வந்து பிரத்யக்ஷ பிரமாணம்னு சொல்லுவாங்க. ஆனா இது சரியான புரிதலா அப்டின்னா கிடையாது. ஏன்னா நம்மளோட சென்சஸ் எல்லாமே இம்பர்ஃபெக்ட். இல்லைங்களா? அ சூரியன நம்ம வந்து இப்ப தூரத்திலேருந்து இப்டி நம்ம வானத்துல பார்த்தோம்னா ரொம்ப சின்னதா தெரியும். அப்ப அதுதான் அதோட நேச்சரா? நிஜமாலுமே சூரியனோட சைஸ் அதான்னா இல்ல. சூரியன் வந்து நிஜமாவே பார்த்தோம் அப்டின்னா, உலகத்த விட நம்ம பூமிய விட ரொம்ப பெருசு. ஆனா பார்க்கும்போது எப்படி இருக்கு? குட்டியா இருக்கு. அப்ப நம்ம கண்ணு சரியான இன்ஃபர்மேஷன குடுக்கல அப்படின்னு. அது 4 வகை டிஃபெக்ட் சொல்லுவாங்க. டிஃபெக்டிவ் சென்சஸ், இல்யூஷன்,
மிஸ்டேக்கு, சீட்டிங் ப்ரொஃபென்சி அப்படி இந்த 4 குறைபாடும் எல்லா உயிரினத்துக்கிட்டயும் உண்டு. லிவிங் என்டிட்டிலயும். ஏன்னா நம்ம வந்துட்டு கயிற பாம்பா பார்ப்போம், பாம்ப கயிறா பார்ப்போம். சரிங்களா? அதே மாரி சென்சஸ் வந்து சரியான இன்ஃபர்மேஷன் நமக்கு குடுக்காது கரெக்ட்டா. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அதனால? நம்மளுக்கு இல்யூஷன். ஒரு மாரி புரிந்தும் புரியாம இருப்போம். சரிங்களா? ஒரு மாரி அப்படியே மயக்கத்துல இருப்போம். ஆ இப்ப வந்துட்டு கானல் நீர்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? இந்த டெசர்ட்லலாம். அப்ப பார்த்தீங்கன்னா, தூரத்துலேருந்து பார்க்கும்போது தண்ணி மாரி இருக்கும். கிட்டக்க போக போக பார்த்தாங்க தண்ணி இருக்காது. அது காற்று தான் அந்த மாரி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். தண்ணி இருக்கிற மாரி. அப்ப அது அது என்னன்னா, நம்மளுக்கு தண்ணி மாரி இருக்கு. ஆனா அங்க தண்ணி இல்ல. அப்ப அந்த இல்யூஷன் அந்த ஒரு புரியாத நிலை அப்படின்றது. இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பா மிஸ்டேக் பண்ணுவோம். யாருமே வந்து தவறு செய்யாம இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கை வாழ்ந்ததே இல்ல. தெரிஞ்சு பண்ணுவோம், இல்ல தெரியாம பண்ணியிருப்போம். 2ல ஏதாவது ஒரு விஷயமா தவறுகள் நம்ம நெறைய பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் அந்த தவற ஏத்துக்கிற அளவுக்கு நமக்கு மனப்பக்குவம் இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? சீட் பண்ண ஆரம்பிச்சுருவோம். "நான் பண்ணலையே! எனக்கு தெரியாது. நான் இத செய்யலையே!" அப்படின்னு நம்ம வந்து சீட் பண்ண ஆரம்பிச்சுருவோம். இந்த 4 விஷயமுமே எல்லா மனிதர்களும் லிவிங் என்டிட்டீஸ்ட்ட பொதுவா இருக்கும். சரிங்களா? முக்கிய மனிதர்கள்ட்ட நெறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி குறைபாடோட இருக்கும்போது, நம்ம எப்படி பிரத்யக்ஷ பிரமாணத்த நம்ம நல்லபடியா ஹேண்டில் பண்ண முடியும்? கண்டிப்பா அதுல வர இன்ஃபர்மேஷன்ஸ் நம்மளுக்கு சரியான இன்ஃபர்மேஷனா இருக்காது. அதனால அது நம்ம டெலீட் பண்ணிர்றோம். அதுக்கு அடுத்தது மனம், புத்தி, அகங்காரம். ஷட்டில் பாடியில இருக்கிறது. சூக்ஷ்ம சரீரத்தில மனம், புத்தி, அகங்காரம். அதுல மைண்ட் என்ன பண்ணும்னா யூகிக்கும். இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம். சயின்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த மாரி இருந்திருக்கலாம். உலகம் வந்து தட்டையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல. அதுக்கப்புறம் உருண்டையா இருக்கு அப்படின்னுவாங்க. இல்லையா? ஸோ அந்த மாரி நெறைய வந்து கண்டுபிடிப்புகள்ல பார்த்தீங்கன்னா, இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம். அப்படின்னா என்ன? யூகிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அனுமானம். சரிங்களா? அப்ப அது வந்து அனுமான பிரமாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனது தெளிவா தெரியாது. ஆனா இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டார்வின்ஸ் தியரிய பொதுவா எக்ஸாம்பிளா சொல்லுவாங்க. மனிதன் வந்து குரங்கிலிருந்து வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னா அதெல்லாம் கிடையாது. ஆனா இப்படி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அனுமான பிரமாணம். அதுவும் வந்துட்டு எப்ப வந்து கான்ஃபிடென்ட்டா இது இப்படிதான் அப்படின்னு சொல்லலையோ, அப்ப அத நம்ம ஏத்துக்க முடியாது. அடிக்கடி மாத்துறாங்க இல்லையா சயின்ஸ்ல. அ ஸோ அந்த மாரி விஷயத்தையும் நம்ம ஏத்துக்க முடியாது. அதனால அதையும் நம்ம டெலீட் பண்ணிடுறோம். அப்ப எந்த வகையில தான் நம்ம நாலேட்ஜ கெயின் பண்ணணும்? அப்படின்னா, சப்த பிரமாணம் மூலியமா தான் நம்ம கெயின் பண்ணணும். அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எதனால சப்த பிரமாணம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு சரியான இன்ஃபர்மேஷன கேட்க கேட்க, அது நம்ம ஆழ் மனதில நல்லபடியா பதிஞ்சிடும். ஓகேங்களா? வேதமெல்லாம் இப்படிதான் நமக்கு குடுக்கப்பட்டுச்சு. கிருஷ்ணா பகவத்கீதைய அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணாங்க பகவான். எழுதி குடுத்தாங்களா? இல்ல. என்ன சொன்னாங்க? கான்வர்சேஷன் தான். நம்ம கிரந்தம் எல்லாமே கான்வர்சேஷன் தான். இல்லைங்களா? கேள்வி கேட்க உபதேசம் கிடைக்கும். அப்ப இதுல ஏதாவது ஒரு எழுத்து வடிவமா அந்த மாரிலாம் நம்ம பார்க்குறோம்னா, இல்ல. எல்லாமே வந்து சப்த பிரமாணம் தான். அது மாரி பாகவதம். சுக சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு குடுத்தாங்கன்றத பார்க்குறோம். வேதம் பகவான் என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட்டு எடுத்தோனே பிரம்மாவோட இதயத்துல அத நிலைநிறுத்துனாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? பாகவத்துல ஃபர்ஸ்ட்டு ஸ்லோகத்திலே அத நம்ம லேர்ன் பண்றோம். ஸோ அந்த மாதிரி சப்தத்தின் மூலியமா ஆ வேதங்கள் நமக்கு வந்து நாலேட்ஜ் நமக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது. இது வந்து கண்டிப்பா உகந்ததா தான் இருக்கும். இப்ப நம்ம பகவத்கீதை படிக்கிறோம். ஆஸ் இட் இஸ்ன்னு படிக்கிறோம். எதனால அப்டின்னா, பகவான் சொன்ன இன்ஃபர்மேஷன அப்படியே நம்ப உபதேசங்கள அப்படியே நம்ம பொருள் மாறாம படிக்கிறதுன்றது. சரிங்களா? இன்னொன்னும் இருக்கு. மெட்டீரியல் லைஃப்ல நம்ம வந்துட்டு சப்த பிரமாணத்துல பார்த்தோம்னா, நான் ஒண்ணு சொல்லுவேன் 10வது ஆளுக்கு அது வேற மாரி போகும். அது கணக்குல வராது. சரிங்களா? இந்த பரம்பரையில என்ன பண்ணுவாங்க அப்டின்னா, பகவான் சொன்ன மெசேஜ அதே அர்த்தம், அதே தாத்பரியம் மாறாம சொல்லுவாங்க. அ ஆட் பண்றதோ, மறைக்கிறதோ இருக்காது. சரிங்களா? அதனால தான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதனால தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்கும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்மகுடி சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல நம்மள சுத்தி. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல. அந்த மெசேஜஸ்ல வந்துட்டு எந்த டைல்யூஷனும் பண்ண மாட்டாங்க. இது இப்படினானா இப்படிதான். நீங்க வேணா அதுக்குள்ளார வாங்க. நாங்க வந்து இத வந்து மாத்த மாட்டோம். அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அனுஷ்டானம், ஆச்சாரம் இதெல்லாம் இருக்கும். எதனால அப்படின்னா, அந்த கன்டென்ட் பகவான் குடுத்த மெசேஜ் அவ்ளோ உயர்ந்தது. அத வந்து என்ன பண்ணிடக்கூடாது, தலைமுறைகள்ல வரவங்க எதுவும் இத டைல்யூட் பண்ணிடக்கூடாது. அதனால தான் அத வந்து ரொம்ப பொக்கிஷமா பாதுகாத்து, அதே மெசேஜஸ் குடுப்பாங்க. அப்ப சப்த பிரமாணம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இந்த மாரி ஆச்சாரியர்கள் வழியா, இதுதான் வந்து இருக்கறதுலயே உயர்ந்தது. பெர்ஃபெக்ட் நாலேட்ஜ நம்ம கெயின் பண்ண முடியும். அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா?
அப்ப ஆழ்நிலை பாடத்தை சரியான ஆதாரங்களின் இருந்து கீழ்ப்படிந்த இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் நம்ம பார்ப்போம். அந்த ஹம்பிள்னஸ் அப்படின்னு செவி வழி சப்த பிரமாணம் ஸ்ருதி சொல்லுவாங்க சரிங்களா. வரவேற்பின் மூலம் ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் ஒரே ஒரு ப்ராசஸ். பகவான் பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுத்தாங்க சப்த பிரமாணம் மூலியமா. பகவத்கீதையை அர்ஜுனருக்கு கொடுத்தாங்க சப்த பிரமாணம் மூலியமா. பாகவத சுகதேவ கோஸ்வாமி பரிஷித் மகாராஜருக்கு இதை இங்க கொடுக்குறாங்க சப்த பிரமாணம் மூலியமா. ஸோ இதுதான் வந்துட்டு வேதத்தை கற்றுக்கொள்றதுக்கு ஒரே வழி. அதுவும் எப்படி இருக்கணும்? ஆச்சாரியர்கள் ரொம்ப உயர்ந்த நிலையில் இருப்பாங்க. டிவோட்டிஸ் எப்பயுமே ஹம்பிளாக இருப்பாங்க சரிங்களா, கேட்குறவங்க. அதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால இதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து பாகவதம் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணுறோம், ஏதாவது லெக்சர் கேட்குறோம், டிவோட்டிஸ் கிட்டே சீனியர் டிவோட்டிஸ்டேருந்து கேட்குறோம் அப்படின்னா இந்த நிலையெல்லாம் நம்ம டெம்பிளில் அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அவரது வலிமையை ஆராய நீங்கள் கேள்வி எழுப்பினால் அது சண்டை மனப்பான்மையை மட்டுமே உருவாக்கும். இப்போ வந்து யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு லெக்சர் கொடுக்குறாங்க, உடனே வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணுறது, இவங்களுக்கு நிஜமாலுமே கான்செப்ட் தெரியுதா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு, இது கிரந்தத்துல இருந்து தான் சொல்கிறாங்களா, அது ஒரு மாதிரி செக் பண்ணுறது சரிங்களா. அந்த மாதிரி வந்துட்டு பண்ணும்போது அது வந்துட்டு அவ்வளவு உயர்ந்ததாக இருக்காது. எனவே கேள்விகள் தேவை. கண்டிப்பாக கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கலன்னு நம்மளுக்கு தெளிவு ஏற்படாது. ஆனால் அந்த கேள்வி ஒரு சவாலாக இல்லை. ஆன்மாவை சவால் என்று யாரையும் கேள்வி கேட்க கூடாது. நீங்கள் வெறுமனே கேள்வி கேட்க வேண்டும். தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்க வேண்டும். பகவான் என்ன மெசேஜ் நமக்காக கொடுத்துருக்காங்க, அதுல ஒரு ஈடுபாடோட அந்த மெசேஜை சீனியர் டிவோட்டிஸ் மூலியமா ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கணும். அதை நம்ம நல்லபடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா கேள்வி கேட்கணும் சரிங்களா. இது உறுதியானது. இல்லையெனில் நீங்கள் அவரது வலிமையை ஆராய மட்டுமே கேள்வி எழுப்பினால் அது சண்டை மனப்பான்மையை மட்டுமே உருவாக்கும். அதனால ஒரு மாதிரி சவால் விட்டு கேட்டாங்கன்னா எத்தனை தடவை இவங்க பதில் சொன்னாலும் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. எப்படியாவது இவங்களை தப்பு கண்டுபிடிச்சி கீழே தள்ளணும், அந்த மென்டாலிட்டி தான் இருக்கும் இல்லையா. அப்போ அதில் என்ன ஆகிடும் அப்படின்னா ஒரு திருப்தி இருக்காது, அந்த கிரந்தத்தை எடுத்துக்கிட்ட அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்காது, அது அனர்த்தத்துலேயும் போய் முடிஞ்சிடும். அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம எப்பவுமே செய்யக்கூடாது. அது மாதிரி விவாதிக்கப்பட்ட விஷயத்தின் மீது கேள்விகளை கேளுங்கள். இப்போ வந்து ஒரு டாபிக் பேசுகிறாங்க, பாகவத்துலேருந்து ஒரு டாபிக் பேசுகிறாங்க, பகவத்கீதையிலேருந்து ஒரு டாபிக் எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னா அந்த டாபிக் ரிலேட்டடாக தான் கொஷின் கேட்கணும். அதை விட்டுட்டு வேற வேற டாபிக்லேருந்து இப்போ பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ணும்போது பாகவதத்தை பற்றி கேட்குறது, இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்த வைஷ்ணவ ஐட்டிகேட் பற்றி கேட்குறது, அந்த மாதிரிலாம் அவ்வளவு என்கரேஜ் பண்ணி நம்ம பண்ணக்கூடாது. ஸ்பீக்கர் என்ன டாப்பிக்கில் இருக்காங்களோ அந்த டாபிக் ரிலேட்டடாக கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு சீனியர் டிவோட்டிஸ்னால் நிறைய அனுபவம் இருக்கும். எல்லா விஷயத்துலையும் அவங்க வந்து அனுபவத்தோடு தான் பேசுவாங்க. பட் ஸ்டில் என்ன பண்ணணும்னா அந்த கிளாஸுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கேட்கணும் அப்படின்றது தான் சரிங்களா. தேவையில்லாத கேள்விகளை கேட்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு டாப்பிக்குமே வாஸ்ட். அப்போ அதுலேயே நிறைய நம்ம என்ன பண்ணணும்னா லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு இருக்குது. நம்ம இப்போ டாப்பிக்கை மாற்றினோன்னா அந்த ஸ்பீக்கரும் சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா அந்த ஃப்ளோ மாறிடும். அப்போ இதுவும் வந்துட்டு முழுமையடையாது, அந்த கேட்ட அந்த ஒரு புது டாப்பிக்கும் முழுமையடையாது. அப்போ அந்த ஒரு சத்சங் வந்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்காது. அதனால தான் எப்பயுமே என்ன பண்ணணும்னா கவனமாக இருக்கணும். அவங்க எந்த ஸ்லோகம் எடுக்கிறாங்களோ, என்ன டாப்பிக்கில் அவங்க வந்து லெக்சர் கொடுக்குறாங்களோ அது ரிலேட்டடாக நம்ம வந்து கொஷின் கேட்கறதுக்கு நம்ம பழகிக்கணும் அப்படின்றது. அப்போ தேவையில்லாத கேள்விகளை கேட்கிறீர்கள். நான் விவாதித்த விஷயங்களை உங்களிடம் கேள்வி கேட்கும்போது அந்த விஷயத்தை பற்றிய கேள்விகளை நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் இன்னும் பல விஷயங்களை கொண்டு வந்தால் முடிவே இருக்காது. அப்புறம் ஒருத்தவங்க அந்த மாதிரி வேற டாபிக்லேருந்து கேட்டால் மற்றவங்களும் கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த சத்சங் வந்து நிறைவும் பெறாது இல்லைங்களா. அப்போ இந்த சந்திப்பில் நாங்கள் என்ன பேசினோம் என்பதை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். ஒரு ஒரு டாப்பிக்கில் என்ன பேசுகிறாங்களோ அதை நம்ம நல்லபடியாக அதில் நம்ம இன்னும் நல்லா அப்சார்ப்டாக முழுமையாக புரிதல் நம்ம கொண்டு வர்றது உத்தமம் அப்படின்றத பார்க்கணும். அது மாதிரி துறவிகள் மதில் உங்கள் கேள்வி. இப்போ வந்து சன்னியாசிகள் பிரம்மச்சாரிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட நம்ம வந்துட்டு என்ன கேட்கணும் அப்படின்னா வாழ்க்கை பற்றிய கேள்விகள் அனைத்தையும் ஆன்மீக ரீதியில் அதி அதிகப்படுத்துகின்றன அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். பரமபுருஷ பகவானை பற்றி நாரதமுனி பிரம்மாவிடம் கேள்வி கேட்டபோது தனக்கு பேச வாய்ப்பளித்த நாரதமுனிக்கு பிரம்மா நன்றி கூறினார். ஆகவே பரமபுருஷ பகவானை பற்றியோ அல்லது வாழ்க்கையின் இறுதி குறிக்கோளை பற்றியோ ஒரு துறவி மற்றொரு துறவியிடம் கேட்கும் கேள்விகள் அனைத்தையும் ஆன்மீக ரீதியில் அதிகப்படுத்துகின்றன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இத்தகைய விவாதங்களை சாதகமாக பயன்படுத்துபவர்
இந்த ஜென்மத்திலும் அடுத்த ஜென்மத்திலும் பலன் பெறுகிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எப்பயுமே பார்த்தீங்கன்னா, இப்போ பாகவதம் கூட சுகதேவ் கோஸ்வாமி அவங்க வந்து சாரி ஸ்ருத கோஸ்வாமி அவங்க வந்து நைமிஷாரண்ய ரிஷிகள் வந்து அவங்ககிட்ட கேள்விகள் கேட்பாங்க. 6 கேள்விகள். அந்த 6 கேள்விகளும் பார்த்தீங்கன்னா, பகவான் ரிலேட்டடாவே இருக்கும். எப்பயுமே வந்து டிவோட்டீஸ், சேஜஸ்லாம் வந்து பகவான் ரிலேட்டடான டாபிக் அப்படின்னா, அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. சரிங்களா? ஏன்னா ரொம்ப இனிமையானது, ரொம்ப உயர்ந்தது. நம்மள பியூரிஃபை பண்ணும். அதனால ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. நெறைய வந்துட்டு பகவானை பத்தி பேசுறதுல அவங்களுக்கு எப்பயுமே பரம சந்தோஷம் ஏற்படும். ஓகேங்களா? அ ஸோ அந்த மாரி தான் நாரத முனிவர் வந்து பிரம்மா கிட்ட போயிட்டு பகவானை பத்தி கேட்குறாங்க. அப்ப பிரம்மா என்ன பண்றாங்க? ஹாப்பி ஆயிடுறாங்க. சரிங்களா? நாரத முனிவருக்கு நன்றிகள் சொல்றாங்க. "பகவானை பத்தி பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு குடுத்தியே" அப்படின்னு சொல்லி நன்றிகள் சொல்லிட்டு, அப்புறம் அந்த 4 ஸ்லோகத்த சொல்லுவாங்க நாரதருக்கு. சரிங்களா? அ அப்போ சேஜஸோட நிலையே என்ன அப்படின்னா, பகவானை பத்தி பேசுறது. வாழ்க்கையின் இறுதி குறிக்கோள். வாழ்க்கையோட இறுதி குறிக்கோள் என்ன? நம்ம வந்துட்டு நெறைய பிறவிகள் எடுத்துட்டோம். எல்லா பிறவியிலயும் என்னென்னமோ பண்ணிட்டோம். ஆனா, கடைசியா நம்ம எங்க தான் போவோம் எல்லாரும் அப்டின்னா, கண்டிப்பா கிருஷ்ணா கிட்ட தான் போவோம். வைகுண்டம், கோலோகம் தான். டெஸ்டினேஷன் பாயிண்ட் அதான். ஆனா சுத்தி, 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 சுத்தி நாள கடத்துறது, வருஷங்கள கடத்துறது, அ அ இது ஜென்மங்களுக்கு அடுத்தது. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்? திரும்ப திரும்ப இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலே இருப்போம். ஆனா, ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். எல்லாருமே கிருஷ்ணாவ தான் அடையணும். பகவானை தான் அடையணும். வைகுண்டம், கோலோகம் தான் நம்ம எல்லாருமே போகணும் அப்படின்றது. அப்ப அதுதான் இறுதி குறிக்கோள். அத நல்ல இன்டெலிஜென்ஸ் பெர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிறவிலேயே அத செஞ்சுருவாங்க. இதுதானே என்னோட இறுதி குறிக்கோள். நான் எப்பயும் பகவானுக்கு பக்தி தானே பண்ணணும். அத நான் இப்பயே பண்ணிடுறேனே! அப்படின்னு வந்து நல்லபடியா அத கையில எடுத்துப்பாங்க. சிலவங்க அதுல நம்பிக்கை இல்லாம, சரி பரவால்ல. கொஞ்ச நாள் ஆகட்டும். அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் கொஞ்சம் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் இதுவரைக்கும் பண்ணது நெறையா. 84 லேக் ஸ்பீஷீஸ் அது இல்லாம திரும்ப திரும்ப பிறந்து. இன்னும் நம்ம பண்ணிக்கலாம். அப்படின்ற மாரி கொஞ்சம் பொறுமையா இருப்பாங்க. சரிங்களா? ஆனா வந்து இறுதி குறிக்கோள் என்ன அப்படின்னா, பகவானை அடையிறது. பகவானுக்கு பக்தி பண்றது. இதுதான் இறுதி குறிக்கோள். அப்ப பகவானை பத்தியும், வாழ்க்கையின் இறுதி குறிக்கோள பத்தியும் நம்ம வந்து துறவிகள் கிட்ட கேட்டோம் அப்படின்னா, அவங்க வந்து நல்லபடியா ஹாப்பி ஆயிடுவாங்க. நல்லபடியா அத வந்து ஆன்மீக ரிலேட்டட்ல நமக்கு வந்து நல்லபடியா சொல்றாங்க. ஸ்பிரிச்சுவலா நம்மளுக்கு சொல்றாங்கன்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இத்தகைய விவாதங்களை சாதகமாக பயன்படுத்துவர். இந்த மாரி அதனால தான் நம்ம எப்பயுமே ஒரு லெக்சர் கிடைக்குது அப்படின்னா பொக்கிஷம். ஓகேங்களா? அத நம்ம வந்துட்டு ரொம்ப உதாசீனப்படுத்திடாம, காலையில பாகவதம் கிளாஸ் இருக்கா? பகவத்கீதை கிளாஸ் இருக்கா? என்ன கிளாஸ் உங்களுக்கு ஆஃபர் பண்றாங்களோ, அசோசியேஷன்லேருந்து, டெம்பிள்லேருந்து, அத என்ன பண்ணணும், வேல்யூபிளா நினைச்சு அத போய் நீங்க வந்து அட்டெண்ட் பண்ணணும். கண்டிப்பா அந்த ஒரு 1 ஹவர் வந்து உங்கள மெட்டீரியல் லைஃப்லேருந்து விலக்கி வச்சிருக்கும். எவ்வளவோ பிரச்சனைகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கும், தனிப்பட்ட முறையில. ஆனா, அதெல்லாம் மறந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல கிருஷ்ண கதால நம்ம எல்லாரையும் ஈடுபடுத்தியிருப்போம். இல்லைங்களா? ஸோ, அப்ப அந்த நேரம் பக்தி அப்படின்றது ரொம்ப சிறந்தது. அப்ப அது என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு இந்த ஜென்மத்திலயும் அது பலனை குடுக்கும். அடுத்த ஜென்மத்திலயும் அது வர ஜென்மங்களையும் பலனை குடுக்கும். ஏன்னா பக்தின்றது எப்பயுமே சொல்ற ஒரு விஷயம் தான். உண்டியல்ல போடுற காசு மாதிரி. சரிங்களா? நம்ம உண்டியல்ல காசு போட்டுட்டே வருவோம். நிறுத்திட்டோம் அப்படின்னா, மறுபடியும் போட ஆரம்பிக்கும்போது எங்க நிறுத்தணுமோ அங்கேருந்து அது வளர ஆரம்பிக்கும். மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்துலாம் கிடையாது. அதே மாரி தான் பக்தி. சரிங்களா? அதனால நமக்கு எப்பயுமே அது என்ன பண்ணும்? பலனை குடுக்கும். அதனால தான் நம்ம சத்சங்ல நம்ம இருக்கணும். நெறைய கிளாஸஸ் அட்டெண்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம கிட்ட உள்ள ஒரு பெரிய குறைபாடு என்னன்னா, இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. பகவானுக்கு பக்தி பண்ணணும், பகவான அடையணும். அந்த நாலேட்ஜ் இல்லாம, கிருஷ்ணாவ மறந்துட்டு நம்ம என்ன பண்றோம் வந்து, டெம்பரவரியான சஞ்சலம் தரக்கூடிய ஜட வாழ்க்கையில நம்ம ரொம்ப ஈடுபடுத்திக்கிறோம் இல்லையா? அதுதான் நம்ம செய்ற மிகப்பெரிய தப்பு. அப்ப அந்த அ தவற புரிதல் ஞாபகப்படுத்தி, மறுபடியும் நம்மள கிருஷ்ண பக்தியில கொண்டு வரது தான் இந்த சத்சங்கமே. சரிங்களா? அதனால அவசியம் நம்ம கிருஷ்ண பக்தியில நம்மள நல்லபடியா ஈடுபடுத்திக்கணும். நெறைய லெக்சர் கேட்கணும். லெக்சர் கேட்கும்போது, நம்ம இந்த விஷயங்கள நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பா கேள்விகள் எழுப்பணும். ஆனா அது சப்மிசிவா இருக்கணும். அதே மாதிரி சவால் விடும் நோக்கத்தோட இல்லாம, டாபிக் ரிலேட்டடா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அது மாரி யாரெல்லாம் டிவோட்டீஸோ அவங்கலாம் கிருஷ்ணாவ பத்தி கேட்டாலே ஹாப்பி ஆயிடுவாங்க. அப்ப அந்த மாரி பேசுறவங்களுக்கும் சரி, சொல்றவங்களுக்கும் சரி, அது வந்து ஜென்மங்கள்ல நல்லதையே குடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவ நமः அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். அடுத்தது நம்ம வந்து விருந்தினர்கள் வரவேற்பதில் வைஷ்ணவ கலாச்சாரம். இது ரொம்ப பெரிய டாபிக். ஓகேங்களா? முடிஞ்சதுன்னா, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு தடவ கோ த்ரூ பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் வரும்போது. பாகவத்துல 1.9, 1.11, 1.13, 1.19 அப்படின்னு சொல்லிட்டு
நிறைய இருக்கு. அப்போ விருந்தினர்களை எப்படிலாம் ஒரு வைஷ்ணவர்கள் வரவேற்கணும் அப்படின்றத நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணாவே சுதாமாவை எப்படி வரவேற்றாங்க அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய உதாரணம். சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட். ஆனா அவங்க சுதாமா எப்படி வரவேற்றாங்க அப்படின்றது நம்ம நிறைய சின்ன வயசுலேருந்து அந்த கதை கேட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால வரவேற்புன்றது ரொம்ப முக்கியமான ஒரு கலாச்சாரம். அதை பத்தி நம்ம அடுத்த வாரம் பகவானோட அனுகிரகத்துல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ஏதும் சந்தேகங்கள் இல்ல உங்களோட ரியலைசேஷன்ஸ், உங்களோட டாபிக்ஸ் ஏதாவது ஷேர் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா அவசியம் ஷேர் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ்.